இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் ஃப்ரை. அதாவது ஒரு வாணலில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கலந்து வச்சு கொஞ்சம் கொதி வர நேரத்தில் மீல் மேக்கரை போடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கொதி வந்த வாட்டி அதை வடித்து நல்லா பிழிஞ்சு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதில் சில்லி சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் ஒரு 3 ஸ்பூன் போடுங்க. கொஞ்சோல ஒரு கையில் ஒரு சிட்டிகளவு கரம் மசாலா போட்டால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க, உப்பு போடுங்க, மஞ்சள் போடுங்க, அப்புறம் கொஞ்சோல பெருங்காய பொடியும் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போடுறோம் அப்படின்றனால ஜீரணமாகறதுக்காக அதை போட சொல்கிறோம். இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு பேனில், அதாவது நான்ஸ்டிக்கில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பியாக வரும். ஆயில் ஊற்றி நல்லா கொதி வந்த வாட்டி மீல் மேக்கரை அதில் ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாகவும் ஆட் பண்ணலாம், ஃபுல்லாகவும் ஆட் பண்ணலாம். நான் எல்லாத்தையும் போட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஒரு 15 to 25 மினிட்ஸ் நீங்கள் நல்லா அதை பெரட்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பியான மீல் மேக்கர் கண்டிப்பாக ரெடி ஆகிடும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.